ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல். அண்ட் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்பி போகிறோம், சென்னைக்கு. ஸோ இந்த வீடியோ வந்து முன்னாடியே எடுத்தாச்சு, என்னால் எடிட் பண்ண எனக்கு டைம் இல்லை. ஸோ அதனால தான் இன்றைக்கி வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ சென்னை கிளம்ப போகும்போது மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா 5 o'clock ஊருக்கு தேவைப்படுற பொருள்லாம் எடுத்துகிட்டு போக வேண்டிய பொருள்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஊருக்கு கிளம்புறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் வந்து நான் வந்து லைட்டாக இந்த மாதிரி அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணால் அந்த சுற்றி இருக்கிறதெல்லாம் ஈஸியாக விட்டு நம்ம பேக்கும் போது, ஸோ இந்த மாதிரி பேக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் நான் வந்து லைட்டாக சூடு பண்ணி பேக்கிறேன். ஸோ இந்த இதை வந்து சூடு பண்ணாமே நான் வந்து வச்சுட்டேன். அப்படியே இப்படி பேத்து நம்ம வந்து ஃப்ரீசருக்குள்ளே வச்சோம் அப்படின்னா ரொம்ப நாள் வந்து லைஃப் வரும். கிட்டத்தட்ட ஒரு வாரம் 2 வாரம் வரைக்கும் ஃப்ரீசரில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பாதி தேங்காய் வந்து நான் வந்து உடைக்காமே அப்படியே ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு போகிறேன். யஷி குட்டி பாருங்கள், தூங்கி எந்திரிச்சோன்னு உட்காந்து கேக் சாப்பிட்டுட்டு இருக்கா. நேற்று சூர்யான்னு சொல்லிட்டு தம்பிக்கு பர்த்டே. சரி, உட்காந்து கேக் சாப்பிட்டுருக்கா. இங்கே ஒரு சச்சு ஹாய் சொல்லு, குட் மார்னிங் சொல்லு. இப்போ டைம் பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் 5 o'clock. குட் மார்னிங் சொல்லாத்துக்கும் ஓடுறா பாருங்க. அவன் எடுக்கக்கூடாது. எடுக்கல. என் மாமி அது எனக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, காலைல ஒவ்வொன்றா ஹெல்ப் பண்ண. ஸோ இப்போ வந்து நான் ஜஸ்வி மாமா 3 பேர் வந்து மணப்பாளையம் வந்து ட்ரெயின் ஏறிட்டோம். கொழுநாள் தான் கொண்டாந்து பைக்கில் கொண்டாந்து மணப்பாளையம் வந்து ஏற்றி விட்டாங்க. ஸோ வந்து இப்போ தான் அவர் வந்து ட்ரெயின் ஏற்றி விட்டுட்டு கிளம்பி போகிறாரு. இப்போ நாங்கள் வந்து ட்ரெயினில் உட்காந்துட்டோம். ஸோ வந்து ட்ரெயின் பார்த்திங்க அப்படின்னா நல்லா காலியாக இருந்துச்சு. நாங்கள் வந்து எப்போதும் ஏசியில் போட மாட்டோம், நார்மல் கோச் தான் போடுவோம். ஸோ இன்றைக்கி வந்து கிடைக்காதனால நாங்கள் வந்து இன்றைக்கி ஏசியில் போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்து ஏசி கோச்சில் வரோம். மாஸ்க் அவரோட மாஸ்க்கு காணாமா, மாஸ்க் வேணுமா? ஆக்சுவலாக அது மாஸ்க் போடுற மாதிரியே தெரியல, காற்று அவ்வளோ காற்று வருது. மாஸ்க்கு மறந்து ஊரில் வச்சுட்டோம். வரும்போது மாஸ்க் வாங்கணுமா, அந்த காற்று ரொம்ப உள்ளே போகிற மாதிரி இடக்கமா ஃபீல் ஆகுது. நல்லா தான் இருக்குது ஏசி ட்ரெயின். ஸ்ரீகுட்டி அவரோட மாஸ்கை எடுத்துட்டாலாம். மொபைலுக்கு பிளேன் கேஸ் கொடு. குட் மார்னிங் சொல்லாத்துக்கும். குட் மார்னிங். சூப்பராக இருந்துச்சுங்க ஏசி கோச்சில் வரும்போது. நல்லா வந்து வெயில் வரல, அது மட்டும் இல்லாமல் அந்த ட்ரெயினில் போகிற ஒரு அலுப்பே இல்லை, நல்லா ரிலாக்ஸாக சூப்பராக போணுச்சு. மாமா சொல்லிது, மாமா இனிமேல் ஏசி கோச்சிலே போட்டலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, அப்படியே மைல்டாக நல்ல ஒரு ரிலாக்ஸான அப்படியே இங்கே போகிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் இருந்துச்சு. அண்ட் காலைல பார்த்திங்க அப்படின்னா எல்லா பொருளும் அவசரமாக எடுத்து வச்சுட்டு, காலைல உண்மையை சொல்ல போனால் குளிக்க கூட டைம் இல்லை. ஜஸ்ட் வந்து கொண்டையை போட்டு நான் பொட்டு வச்சுட்டு வந்துட்டேன். பொட்டு கூட வைக்க டைம் இல்லை, குங்குமம் வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ வர வழியெல்லாம் ரொம்ப சூப்பராக பச்சை பசேன்னு செம்மையாக இருந்துச்சு. ஜஸ்வி குட்டிக்கு மட்டும் இட்லி வாங்கிட்டு வந்தோம். அவளுக்கு இட்லி ஊட்டிவிட்டு நாங்கள் 2 பேருமே வந்து ஸ்நாக்ஸ் மட்டும் சாப்பிட்டுக்கிட்டோம் மார்னிங்கு. ஸோ வந்து கடைக்காரங்களாம் போனப்போ ஜஸ்வி குட்டி வந்து அவங்க இந்த வித்துட்டு போவாங்கல்ல, அவங்கள்ட்ட வந்து மாமா வந்து இந்த கவின்ஸ் மில்க் வாங்கி கொடுத்துருந்தாரு. பிள்ளை குடிச்சிட்டு இருந்தா. அவளே கேட்டா, அப்பா ஜூஸ் அப்படின்னு சொன்னா, அதனால அவர் வாங்கி கொடுத்தாரு. எப்படி கேட்ட? சொன்ன சொல்லு, அப்பா ஜூஸ் சொல்லு. அந்த ஜூஸா? சரி. இங்கே பாருங்க எப்படி குடிக்கிறா பாருங்க. நான் கேட்டுருவேன்னு சொல்லிட்டு அங்கே திரும்பிக்கிறா வேற. நான் கேட்டுருவேன். அம்மா அம்மாக்குடா, அம்மாக்குடி. சி அம்மாக்கு சாசாமி ப்ளீஸ் ரீ. அம்மாக்கா ஒரு வைடி. உனக்கு இருக்குடி வீட்டில், ஒழுங்கா கொடு. பாப்பாக்கு போதும், நீ சாப்பிடுவோம்மா. வியூ போச்சு, அவதான் ப்ரெஸ் பண்ணா. தச்சு நல்லா இருக்கா? டேஸ்ட் சூப்பராக இருக்கு நிஜமாவே. நல்லா இருக்கா டேஸ்ட்டு? நல்லா இல்லையா? எங்கள் ஆல்ரெடி பிஸ்கட் சாப்பிட்டா 50-50. அடுத்து மேடம் இங்கே வந்து பால் வேற குடிச்சுக்கிட்டாங்க. அடுத்து மேடம் வந்து சாப்பிட்றாங்க. ஸோ இப்போ ஃபைனலாக வந்து ஊருக்கு வந்து வந்தாச்சு. ஸோ மதியம் லஞ்சுக்கு வந்து என்ன ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் வீடு வந்து என்ன கோலத்தில் இருக்குன்னே தெரியல, எப்படி இருக்குது அப்படின்ட்டு. சும்மாவே எங்கள் பாத்ரூமில் வந்து குருவி வந்து மேலே வந்து குச்சி போட்டே இருக்கும் அந்த எக்ஸிஸ்டிங் ஃபேன் பக்கத்தில். ஸோ வந்து இந்த இப்போ ஊருக்கு போனால் தான் தெரியும், வீட்டுக்கு போனால் தான் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. ஐயோ பேட் பாய் ஜெஸ்வி குட்டி. ஏய் இது போலாமா? இங்கே பாரு, அம்மா பாரு. அம்மா கிஸ்குரி. ஸோ இப்போ ஃபைனலாக நாங்கள் வந்து சென்னை வந்து ரீச் ஆகிட்டோம், வீட்டுக்கு வந்தாச்சு.
ஸோ இப்போ ரொம்ப வந்து ஹெட் பெயினாக இருக்குது, சரியான ஹெட் பெயினாக இருக்குது. போய் தான் ஏதாவது வந்து லன்ச் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். வீட்டுக்கு வந்தோடனே வீட்டில் பாருங்களேன் எறும்பு கூடு கட்டி எப்படி இருக்குது பாருங்கள். ஜஷி குட்டி பாருங்கள் வந்தோடனே சைக்கிள் எடுத்துட்டா, சட்டி சைக்கிள் எடுத்துட்டா வந்தோடனே. இன்னும் கிச்சன் பால்கனிலாம் எப்படி இருக்குன்னு தெரியல. அந்த மூலையில் பாருங்களேன் எவ்வளோ அந்த எறும்பெல்லாம் வந்து மண் சேர்த்து வச்சுருங்கள்ட்டு. பால்கனி பாருங்கள், அது ஆக்சுவலாக அது அவளுக்கு ஒன்றும் இல்லை, கொஞ்சம் டஸ்ட்டாக தான் இருக்குது. கிச்சனும் பார்க்க எப்பொழுதும் போல தான் இருக்குது, எதுவும் இதெல்லாம் இல்லை. பாத்ரூமில் இங்கே குருவி பாருங்கள் எப்படி போட்டு வச்சுருக்குன்ட்டு பயமாக இருக்குது. ஃபேன் போட மேலே இருந்து விழுந்துருமோன்ட்டு யாரையே போட்டு வச்சுருக்கு குச்சி. இங்கே பாரு நீ ஏன் பாத்ரூம் எப்படி இருக்கு பார்க்கலவா? அம்மா பாத்ரூமா ஏன் பாத்ரூம் எப்படி போட்டு வச்சிருக்கோம். ஐயோ பாரு மாமா லைட்டை போட்டு காட்டுறேன் பாருங்க. என் பாத்ரூம் லைட் இல்லையா? பாருங்க எப்படி ஆக்கி வச்சிருக்கு பாருங்க. இன்னொரு ரூமில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா திங்ஸும் நல்ல டஸ்ட் ஆகி ஒற்றை படிஞ்சு அப்படியே அங்கங்கே ஏதோ ஒளிவு கிடக்கிற மாதிரி கிடக்குது. வரும்போதே வந்து காய்கறி வாங்கிட்டு வந்துட்டோம். ஏன்னா வந்து பசிக்குமா வந்தோடனே. ஹோட்டலில் வாங்கலாம் பிளான் இருந்துச்சு, சரி ஹோட்டலில் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கியே சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இப்போ தான் சாப்பாடு ரெடி பண்ணி சாப்பிட போகிறோம். இந்த பொருள்லாம் ஒவ்வொன்றா எடுத்து வச்சுட்டு. ஈவினிங் ஸ்நாக் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ராகி புட்டு பண்ணியிருந்தேன். ராகி மாவு வந்து ஊர்லேருந்து கொண்டு வந்திருந்தேன். ஸோ அதை வச்சு வந்து தேங்காவும் ஊர்லேருந்து கொண்டு வந்தேன்னா தேங்காய் பூ போட்டு சர்க்கரை போட்டு ராகி புட்டு வந்து பண்ணியிருந்தேன். ஊர்லேருந்து நிறையா தேங்காய்லாம் கொண்டு வந்தேன்னா, ஸோ அந்த தேங்காய்லாம் இப்போ வந்து நீட்டாக வந்து அரேஞ்ச் பண்ணி வைக்க போகிறேன். இந்த மாதிரி தேங்காய்லாம் குடுமி மேலே வச்சா ரொம்ப நாள் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் மாமியார். அதனால இப்போ வந்து இந்த இடத்துல வந்து நீட்டாக வந்து அரேஞ்ச் பண்ண போகிறேன். லாஸ்ட் ஸ்லாஃபில் இந்த மாதிரி வந்து நீங்கள் வைக்கும் போது கிட்டத்தட்ட 1 மாதம் ஆனால் கூட தேங்காய் வந்து அப்படியே இருக்கும், அந்த கெட்டு போகாது. தேங்காய் வந்து அப்படி லைஃப் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் தேங்காய் வந்து ரொம்ப இளங்காயாக இருக்கக்கூடாது, நல்லா வந்து ஓரளவுக்கு ரொம்ப நெத்துக்காயாக எண்ணெய்க்காயாவும் இல்லாமல் ரொம்ப இளங்காயாவும் இல்லாமல் இருக்கணும். பாப்பா பாருங்க இந்தான்னு கொடுக்குறா. என்ன இருக்காமே ஜாக்ரி வெல்லம். வெல்லம் இந்தா வெயிட் பண்ணுங்க அம்மா இதை நீட்டாக அரேஞ்ச் பண்ணிட்டு வரேன் இருங்க. இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 1 மந்த் வரைக்கும் நல்லா தாக்கு பிடிக்கும். இப்போ வாங்கி இப்போ வச்சுட்டு ஒரு மாதம் கழிச்சு மாமியார் மறுபடியும் வரேன்னாங்க. ஸோ அப்போ வரும்போது எடுத்துகிட்டு வரேன் நான். இப்போ ரொம்ப தூக்கிட்டு போகாதீங்க கஷ்டப்பட்டு அப்படின்னு சொன்னனால நாங்கள் வந்து ஒரு 9 காய் மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். மீதி காயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 காய் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கீண்டி ஒரு டப்பாவில் போட்டு ஆல்ரெடி அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ வந்தோடனே ஃப்ரீசரில் வச்சுட்டேன். நான் சொன்னேன்ல உங்களுக்கு மீதி காய் வந்து கீண்டி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன் அப்படின்ட்டு. இருமா இந்த பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து போகும்போது சாப்பாடு கொண்டுட்டு போனேன். இங்கே சாப்பாடு கட்டி எடுத்துகிட்டு போனோம். ட்ராவல் டைமில் வந்து நம்ம கடையில் சாப்பாடு வாங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு கட்டி கொண்டுட்டு போனோமா. அந்த பாக்ஸில் அங்கேருந்து வரும்போது தேங்காய் அப்படியே உடச்சி பீஸாக போட்டு கொண்டு வந்துட்டேன். ஏன்னா காலைல ட்ரெயின் ஏறினா மதியம் இங்கே வந்துடுவோம்ல. ஸோ ஈவினிங் போல் ஒரு 3 o'clock போல் வீட்டுக்கு வந்தேன். ஸோ வந்தோடனே ஃப்ரீசரில் போட்டு வச்சுட்டேன். இது இப்படி ரொம்ப கல் மாதிரி ஒரு ஃப்ரீசரில் போட்டோன்னே உங்களுக்கு யூஸ் பண்ண போகிறதுக்கு ஒரு 5 minutes மாதிரி எடுத்து அப்படியே சுடுதண்ணிலே இல்லை பச்சை தண்ணிலே போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நல்ல ஃப்ரெஷ்ஷான தேங்காய் ஆகிடும். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு 2 weeks வரைக்கும் வரும். இந்த தேங்காய் கொஞ்சம் வரும் நல்லா 2 weeks வரைக்கும் நல்லபடியாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த தேங்காய் இருக்கா? இல்லை எல்லாமே நல்லா ஃப்ரெஷ் தேங்காய். இதெல்லாம் கொஞ்சம் இளங்காயாக இருக்குது. இந்த மாதிரி தோல் உள்ள இளங்காய். இந்த மாதிரி தோல் நல்லா கொஞ்சம் ப்ரௌனிஷாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் நெத்துக்காயாக இருக்கும். நான் கொண்டு வந்திருக்க தேங்காய்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரௌனிஷ் இருக்க மாதிரி தான் கொண்டு வந்தேன். இதான் கொஞ்ச நாள் ரொம்ப நாள் தாக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அவள் பாருங்களே தேங்காவோட மூடி இந்த ஸ்டோர் பண்ணி வச்சு இந்த பாக்ஸில் மூடி ஏதோ பண்ணிட்டு இருக்கா. ஏச்சி தண்ணி குடிக்கக்கூடாது, ஃப்ரிட்ஜ் வாட்டர் குடிச்சா சளி பிடிக்கும்டி. க்ளோஸ் பண்ணி வை பாப்பா. குட் கேர்ள் இல்லடி, க்ளோஸ் பண்ணி வைடி சாமி. ஜில்லுன்னு இருக்கா, க்ளோஸ் பண்ணி வை. இந்த மாதிரி நீங்கள் தேங்காய் வந்து ஸ்டோர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 weeks 1 week வரைக்கும் நல்ல லைஃப் வரும். அப்படி தேங்காய் சாப்பிடக்கூடாது, நல்லா வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு வச்சுதான் சாப்பிடணும் தேங்காய். என்ன பண்ண இன்னொரு பண்ணு சாமி. பாப்பா பிள்ளை துப்புரா, அவள்கிட்ட யாரும் பேசாதீங்க, அடிக்கடி தூன்னு சொல்றா. ஊர்ல போய் நிறைய பேட் ஹேபிட்ஸ்லாம் கத்துட்டு வந்துட்டான் பண்டி பாப்பா.
இப்போ மாமா வந்து ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் காய்கறிலாம் வாங்கி தரேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களை கூடயே கூட்டிகிட்டு போகிறாரு. விஷு உன்னை காமி எல்லாத்துட்டையும் இல்லப்பா மாஸ்க் போட்டாச்சு. ஆக்சுவலாக இருந்த மாஸ்க் எல்லாத்தையும் நாங்கள் வந்து ஊர்லேயே வச்சுட்டோம். எங்கே போனாலும் நமக்கு இந்த எல்லோ கலர் மாஸ்க் தான். கடைக்கு போயிட்டு வந்தோடனே மேடம் வந்து மாம்பழத்தை எப்படி வேட்டையாடுறா பாருங்களேன். ஆக்சுவலாக எனக்கு நான் மாம்பழம்னா ரொம்ப பிடிக்கும். பழத்துலேயே பிடிச்ச பழம் அப்படின்னா மாம்பழம் ப்ளஸ் வந்து பலாப்பழம் ரொம்ப பிடிக்கும். மாம்பழத்துக்கு மாமாவாம் இப்போ நான் எல்லாம் என் கூட போட்டி போட்டு சாப்பிட்றாங்க. இப்போ வர வர ரொம்ப ஓவர சீன் போட்டு வர ரொம்ப பண்ணுறாங்க. அவளே எடுத்து ஐலைனர் அப்ளை பண்ணிக்கிறா, லிப்ஸ்டிக் அப்ளை பண்ணிக்கிறா, அந்த கிளாஸ் எடுத்து போட்டுக்கிறா. பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருந்தாளா. ஸோ அதனால் அப்படியே பிக் எடுத்துக்கலாம், அந்த பிக்கை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் அந்த ஃபோட்டோ வந்து போட்டிருக்கேன். ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து அழுக்கா ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பட் வந்து ஃப்ரிட்ஜை வந்து ஆன் பண்ணி வச்சு தான் போனேன். பட் இருந்தாலும் ஒரு மாதிரி இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா அந்த ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய அந்த எல்லா பார்ட்டிஷனையும் எடுத்து நீட்டாக வந்து கழுவி வெயிலில் நல்லா வெளியே பால்கனியில் வச்சு வெயிலில் நல்லா காய வச்சுக்கிட்டேன். நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டேன். நிறைய பேர் நினைக்கலாம் நீங்கள் கழுவுனோடனே தொடச்சி வச்சிடலாம்ல அப்படின்னு சொல்லி. தொடச்சா அந்த அளவுக்கு எனக்கு வந்து கொஞ்சம் ஒரு கன்வீனியண்ட்டாக இல்லை. தொடச்சா வந்து எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து நல்லா நீட்டாக வந்து நல்லா வெயிலில் காய வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நீட்டாக நல்லா காஞ்சிடுது. தொடச்சா ஒரு மாதிரி அலையாக இருக்குது. அந்த அப்படியே ஒரு மாதிரி தொடச்சா அந்த அச்சு இருந்துகிட்டே இருக்குது காஞ்சாலும். ஸோ அதனால் நான் நல்லா வெயிலில் நல்லா வந்து காய வச்சுட்டேன். நான் இந்த வேலை பார்க்குற டைமில் என் பொண்ணு ஒரு வேலை பார்த்துட்டு இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். சொம்பில் இதில் சட்னி கொஞ்சம் இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, தோசை எல்லாம் வச்சு சாப்பிட்டு நானும் மாமா ஜஸ்வி 3 பேர் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு சிரிக்கிறா பாருங்களே. என்னது சாப்பிட்டு முடிச்சுட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா அதில் போய் எல்லா ஃப்ரிட்ஜை சுத்தம் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே அந்த தேங்காய் சட்னி இதில் ஊற்றி தண்ணியை ஊற்றி கீழே ஊற்றி சொல்லுடி எங்கே போகிற அங்கே ஒரு ஊரா பாருங்க பாத்ரூமுக்கு. அவளை வச்சுட்டு சமாளிக்க முடியலங்க சீரியஸா. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நீட்டாக வந்து ஃப்ரிட்ஜில் வந்து இந்த 2 பார்ட்டிஷனும் ஆல்ரெடி வந்து நான் எடுத்து கழுவி மாட்டி வச்சுட்டேன். அண்ட் வந்து ஃப்ரீசரை நீட்டாக வந்து க்ளீன் பண்ணி நல்லா தொடச்சி ஈர துணி வச்சு தொடச்சி அப்புறம் நல்லா காய்ஞ்ச துணி வச்சு தொடச்சி நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிட்டேன். இந்த பக்கமும் நீட்டாக அரேஞ்ச் பண்ணி அடுக்கி வச்சுட்டேன். இன்னும் வந்து என்ன சாமி சைக்கிள் காட்டணுமா? சைடா. இன்னும் வந்து அந்த பக்கம் வந்து அதாவது கீழே ஃப்ரிட்ஜ் இருக்கும்ல அது ஃப்ரீசரை க்ளீன் பண்ணிட்டேன். கொஞ்சம் ஏப்பம் வருது காலைல சாப்பிட்டு தேங்காய் சட்னி ஒரு மாதிரி சிரிக்காத மாதிரி. ஃப்ரிட்ஜு வந்து நான் சுத்தம் பண்ணவே இல்லை, அப்படியே இருக்குது. பட் அதெல்லாம் வந்து நல்லா நீட்டாக கழுவி தொடச்சி நல்லா சுத்தம் பண்ணிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். அதுக்குள்ளங்க பாருங்களேன் எப்படி க்ளோஸ் பண்றானு. எங்க என்னது இங்கே காமிக்கணுமா அவளுக்கு? காமிச்சாச்சு. சட்டி சைக்கிள் ஓட்டுவில்ல? அவன் ஆண்டி உன்னோட ஃபேன்ஸ்க்கெலாம் ஓட்டி காமி. எப்படி ஓட்டுவ நீ சைக்கிளு? கால் பெடல் பண்ணுவியா சாமி? பாப்பா பாருங்களே டேர்ன் பண்றா எப்படி சைக்கிளை தூக்குவா பாருங்க. இதெல்லாம் நல்லா பண்ணுவா. அந்த ரிமோட்டை தூக்கி அடிக்கடி உள்ளி வச்சுக்குவா. சட்டி பெடல் பண்ண மாட்டிக்கிச்சு பாருங்க சைக்கிள். பெடல் பண்ணு, பெடல் பண்ணி காட்டு. ரெடி ஸ்டார்ட் 1 2 3 ஸ்டார்ட் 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 ஸ்டார்ட். பாத்ரூம் போகுது சைக்கிள் இன்னைக்கு. போகுது சைக்கிள் இன்னைக்கு. சிரிப்பா பாருங்களே. பாத்ரூம் போகுது சைக்கிள். சேரா சரி சைக்கிள் பாத்ரூம் போகுது. சைக்கிள் பாத்ரூம் போகுது. சைக்கிள் பாத்ரூம் போகுது. இங்க பாரு சைக்கிள் பாத்ரூம் போயிடுச்சு. ஐயோ சைக்கிள் பாத்ரூம் போயிடுச்சு. ஆக்சுவலா இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா அந்த முட்டை ரேக் வந்து எடுக்க முடியல. எடுத்து பார்த்தேன், இந்த பக்கம் எடுக்க முடிஞ்சு, இந்த பக்கம் எடுக்க முடியல. மாமா எடுக்க சொன்னேன், மாமாவுக்கு ஆஃபீஸ் டைம் ஆச்சு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. ஸோ அப்படியே தான் வச்சு க்ளீன் பண்ணணும். எப்படி க்ளீன் பண்ண போறேன்னு தெரியல. இந்த இடத்துல ஒரு பிளேட் மாதிரி வச்சு இந்த இடத்துல நீட்டை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இது துடைக்கணும். முடிஞ்ச வரைக்கும் எடுத்துட்டு துடைக்க பார்க்குறேன். இங்க ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். இந்த மேடம் என்ன பண்ணியிருக்காங்க பாருங்களே. என்ன பண்றடி? என்ன பண்ற? சைக்கிள் என்ன பண்ற? கிளீனிங் சொல்லு. கிளீனிங். சைக்கிள் கிளீன் பண்றேன். மூச்சு சவுண்டு கேட்கல. பூச்சா என்ன பண்றா தெரியுமா? இவ வாஷ் பண்ண வச்சிருந்த அந்த அவளோட ட்ரௌசர் எடுத்து
தொடச்சு சைக்கிளில் தண்ணியை ஊற்றி இப்போ பாருங்கள் சவுண்டு சைக்கிளில் ஒரு பாட்டு கேட்கும். இந்த பாட்டு ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். இரு ஆன் பண்ணி காட்டலாம். இந்த பாட்டே பொறுமையாக ஒரு மாதிரி மெதுவாக கேட்குது. நல்ல சவுண்டு கேட்குங்க. அண்ட் கண்டிப்பாக வந்து இந்த விளாக் வந்து உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்கும் சொல்லி நம்புகிறேன். ஜஸ்வியோட அட்டூழியங்கள் அட்ரோசிட்டிஸ் எல்லாம் பார்த்து நீங்கள் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். அண்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான விளாகோட நான் உங்களும் சந்திக்கிறேன். until then டாடா, டேக் கேர், பாய் பாய். சவுண்டா சொல்லு. ஜஸ்வி பாய் சொல்கிறா.